Hi guys, welcome and welcome back to our channel. So, in this video, I will share the video enna appdin pathina old saree la eppadi nama new maxi stitch pannikalam indha mari frill vecha maadhiri. So, in this video, pathina beginners kaga mattum dhaan. So, naanume or beginner dhaan, na vandu easy ah vandu stitch pannite adha vandu ungalkitte vandu share pannirken. So, enoda channel neenga first time paakringa subscribe and pakkathula irukka bell icon marakama click pannittu paarenga. Appo dhaan enoda next updates paakka mudiyum. So, ipo nama video va start pannikalam. फर्स्ट வந்து பாத்தீங்கன்னா அந்த மாக்ஸிய பத்தி நம்ம பாத்துறலாம் நான் எப்படி ஸ்டிட்ச் பண்ணிருக்கேன் அப்படிን பாத்தீங்கன்னா அந்த மாதிரி ஃபுல்லாவே வந்து Dress மாதிரி வந்து ஸ்டிட்ச் பண்ணிருக்கேன் அண்ட் கீழ வந்து நம்ம இந்த hip இந்த waist ஏரியா கிட்ட வந்து பாத்தீங்கன்னா frill வச்ச மாதிரி வந்து ஸ்டிட்ச் பண்ணிருக்கேன் ஆல்ரெடி நான் ரெண்டு வீடியோ அப்லோட் பண்ணிருக்கேன் பட் அதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்டிட்ச் பண்ணிக்கலாம் சோ டிஃபரண்டா ட்ரை பண்ணிருக்கேன் ஹேண்டுமே வந்து பாத்தீங்கன்னா ஃபுல் ஹேண்ட் வெச்சு நான் வந்து ஸ்டிட்ச் பண்ணிருக்கேன் சோ இத வந்து எப்படி ஸ்டிட்ச் பண்றதுன்னு பார்க்கலாம் இப்ப இன்சஸ் எப்படி எடுக்குது அப்படினா காமிக்கிறேன் ஃபர்ஸ்ட் இந்த ஷோல்டர் ஏரியால இருந்து உங்க கை கிட்ட வரைக்கும் நீங்க வந்து ஃபுல்லாவே எடுத்துக்கோங்க நான் வந்து ஃபுல் ஹேண்ட் எடுக்க போறேன் அப்படின்றதால எவ்ரிஸ்ட் ஏரியா வரைக்கும் எடுத்துர்க்கேன் 20 இன்சஸ் அண்ட் வெய்ஸ்ட் ஏரியால இருந்து கீழ வந்து பாத்தீங்கன்னா உங்க கால் கிட்ட வர அளவுக்கு நீங்க வந்து எடுத்துக்கணும் எனக்கு வந்து பாத்தீங்கன்னா கரெக்ட்டா 40 லெந்த் வந்து கிடைச்சிருந்தது सो इत रेडी अब पाती सारे ना उम्मीकें सारे ना वो स्टिच पाक ना वो पाती अंतमी पढ़े सारी इत वो वर्ष सारी अम्मा सारी वा ना वो स्टिच पाक वह पाती लेर्न पड़ी अब डेफिनेटा नहीं रेशन सारी वेस्ट सारी क्लिंज सारी वेकू नहीं स्टिच पाको सो फर्स्ट लेर्न पड़े अब ना सारी नहीं स्टिच पाक इतना पाती मुंदाणी एरिया मटूं पाती ना वो मारे कट पड़े मुंदाणी एरना फुल मुंदाणी एरिया कंदाणी एरिया मुकावासी वो कट पड़ी सो इतमी स्टिचिंग पाती प्लेन सारी सेलेक्ट पड़े रोम बेटर सो ना इतमी मुंदाणी एरिया वो कट पड़े वो पाती ना टाप एरिया वो स्टिच पाक पाती हाफ एरिया फ्रंट हाफ एरिया बेक नंब पड़ो फर्स्ट पाती हाफा इतमी वो पार्ट वह पाती ना फ्रंट एरिया वह कट पड़ी के वह पाती हाफा वो इतमी मड़चिक्रे ग्रीन एरिया मटू वरण अगर अंत ग्रीन एरिया मटो सेलेक्ट पड़ी ना वो मड़चिक्रे वह पाती ओल्ड मैक्सी वो एटेटे वो पाती पाया वो ना फोल्ड पड़ी करें वीडियो काटे मारे पाको सो इन नम्बर पड़ो अब पाती फोल्ड एरिया फोल्ड एरिया करेक्टा वो अटैच पड़े मारे वो वो सो अदम नम वो मार्क पड़ी के मुझे सो इन सईज कमी अब ना वर एर रे पार्टे ना वो कट पड़ी के पड़े उम्मीद कुछ बाडी अब मेल कटी वो कट पड़ा सो इत मैक्सी वह पाती करेक्टा अरेंज पड़ी वेक मड़क मड़क मारे पाको सो ना करेक्टा वेटक पाती चाक पीस वे मारे वो ना मार्क पड़ी के पड़े की वह पाती क्ला विटो ऐना वो नम्ब स्टिच पड़ी के पड़ोना कुछ उड़ा मेल कुछ वन इंच और टू इंच विटे वो मार्क पड़ा आलसो वो पाती सैडल वो वन इंच अल्वक इले इंच अल्वक कुछ तली वे वो फर्स्ट डाट वेको अदार आम एरिया वन इंच अल्वक तली वे वो डाट वेको अब नम्बर स्टिच पड़े ईसिया इलेना वो करेक्टा क्ला अंतमी मार्क पड़िटी अब उड़ा ओा आलसो वह पाती शोलडर के मेलये वो नम्बर और वन इंच और 1.5 इंच तली वो नहीं डाट वाला सो अ शोलडर एरिया रेडतमें डाट वे अदर वह पाती अदल वो लाइन पटकल सो इत वह पाती गैडक अदलता नम्बर कट पड़ी के पड़ो अगर सो अदम पाती नेक एरिया वो डाट वेपो मैक्सी वो कुछ क्लोस्ड नेका अब वन इंच तलिटा ना वो की डाट वेको वीडियो काटे मारे वो पड़को उल्क वह करक्टा नहीं ने करक्टा अदार नहीं डाट वाला सो नम अड़क वचर पॉइंट वाची इतना पाती अदल वो मारे ड्रा पड़ी के पो इत की वो ना पड़ी अंदर वह पाती कर्व मेरी वरजी कर्वना रोम कर्व मारे बाडी शेप मेरी सो ना एंड वे वो अड्डर ऐसा नम्बर कीलिए क्ला वरुम अब सो इत पाती शोलडर एरिया अंत आम एरिया वाकमें वो वीडियो काटे मारे कर्व मेरी वोको सो इप नम्बर वो कट पड़ी के आलसो वह पाती ने एरिया इंब आलरे डाट वो इंत शोलडर एरिया कनेक्ट पड़े मारे उन्ना शेपेमो नहीं वो पड़ी के ना वो रउंड नेक प्रिफर पड़े अब रउंडा वह पड़ी करें उ वी नेकमारी वेमो अदारे वो ड्रा पड़ी कट पड़ा सो ना फे वह पाती ड्रा पड़िया कट पड़े नम्बर वे
இப்போ வந்து அந்த டிராயிங்கே ஃபாலோ பண்ணி நம்ம கட் பண்ணிக்க போறோம். இது வந்து பாத்தீங்கன்னா ஃப்ரண்ட் பாடி பார்ட். சோ கட் பண்றதுக்கு மட்டும் தான் நமக்கு வந்து கொஞ்சம் கஷ்டம். மார்க் பண்ணி கட் பண்றது தான் நமக்கு வந்து ரொம்ப லேட் ஆகும். நீங்க வந்து ஸ்டிட்ச் பண்றது வந்து ஈஸியா வந்து ஸ்டிட்ச் பண்ணிடுவீங்க. சோ ஒரு வாட்டி நீங்க பிராக்டீஸ் பண்ணிட்டீங்க அப்படினு சொன்னாலே போதும். நெக்ஸ்ட் டைம் வந்து நீங்க அவ்வளோ ஈஸியா வந்து ஸ்டிட்ச் பண்ணிக்கலாம். சோ வீடியோல காட்ற மாதிரி பண்ணிக்கோங்க எல்லாமே. சோ இப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்ம கட் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ வந்து ஃப்ரண்ட் பாடி பார்ட் வந்து நமக்கு இந்த மாதிரி தான் இருக்கு. நான் ஓபன் பண்ணி காமிக்கிறேன். சோ இதையே ஃபாலோ பண்ணிட்டு வந்து பாத்தீங்கன்னா நெக்ஸ்ட் நம்ம இடம் விட்டுறோம்ல இந்த சைடு கிளாத். இத அதே மாதிரி மடக்கிட்டு ஒன் டைம் வந்து ஃபோல்ட் பண்ணிட்டு ஃபோல்ட் ஏரியாவும் கரெக்ட்டா அதே மாதிரி வெச்சிட்டு அதுக்கு மேலயே வந்து நீங்க மார்க் பண்ணிட்டு கூட கட் பண்ணிக்கலாம். சோ ஃபோல்ட் ஏரியா வந்து கரெக்ட்டா வெச்சாச்சு. இப்போ இதுல வந்து ஒரே ஒரு கரெக்ஷன் மட்டும் தான் நம்ம பண்ணிக்க போறோம். சோ ஆர்ம் ஏரியாலாம் வந்து அதுக்கேத்த மாதிரியே கரெக்ட்டா வந்து நீங்க மார்க் பண்ணிக்கோங்க. சைடு ஏரியாவும் நெக் மட்டும் வந்து பாத்தீங்கன்னா இது பேக் பார்ட் தான் நம்ம கட் பண்ண போறோம் அப்படின்றதுனால ஒரு 1 இன்ச் வந்து கீழே வந்து நான் மார்க் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து நான் இந்த மாதிரி கட் பண்ணிக்க போறேன். சோ வீடியோல காட்டுற மாதிரி பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஒரு கொஞ்சம் கீழே தள்ளி இந்த மாதிரி டாட் வெச்சுக்கிறேன். சோ பேக் வந்து கொஞ்சம் லோவா இருந்துச்சு அப்படினு சொன்னா நமக்கு வந்து பார்க்கிறதுக்கு நல்லா இருக்கும். உங்களுக்கு அப்படி பிடிக்கல அப்படினு சொன்னா நீங்க ஃப்ரண்ட்க்கு ஏத்த மாதிரி அதோட சைஸ்க்கே நீங்க வந்து வெச்சுக்கலாம். சோ டாட் வெச்சிட்டு அதுக்கு ஏத்த மாதிரி ஃப்ரண்ட்ல நம்ம ரவுண்ட் தான பண்ணிருக்கோம் அப்படின்றனால பேக்குக்கு வந்து ரவுண்ட் ஷேப் தான் நான் வந்து இந்த மாதிரி டிரா பண்ணிட்டு இருக்கேன். சோ டிரா பண்ணி முடிச்சிட்டு கட் பண்ணிக்கலாம் அவ்வளவுதான். சோ ஃப்ரண்ட் அண்ட் பேக் பார்ட் வந்து பாத்தீங்கன்னா கட் பண்ணியாச்சு. நீங்க பாத்துるீங்க ரொம்ப ரொம்ப ஈஸி தான். இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஸ்லீவ் பார்ட் வந்து நம்ம கட் பண்ணிக்க போறோம். அதுக்கு வந்து நம்ம இந்த கட் பண்ணி வச்ச பேலன்ஸ் துணி இருக்குல்ல, இந்த பாடி பார்ட்லாம் கட் பண்ணோம்ல அந்த துணி வச்சு தான் நம்ம வந்து இந்த மாதிரி ஸ்லீவ் கட் பண்ணிக்க போறோம். சோ இந்த ஒயிட் வந்து கீழ வர மாதிரி நான் வந்து கட் பண்ணிக்க போறேன். இப்போ வந்து பாத்தீங்கன்னா விஸ்ட் நான் வந்து இன்ச் எடுக்க மறந்துட்டேன். டோட்டலா வந்து 8 கிடைச்சிருக்கு. அதுல பாதி வந்து பாத்தீங்கன்னா 4. சோ நான் 4.5 வந்து எடுத்துக்கிறேன் விஸ்ட்க்காக. சோ நமக்கு ஸ்லீவ் வந்து ஆல்ரெடி 20 இன்சஸ் வந்து நம்ம இன்ச் பண்ணியிருந்தோம். எனக்கு வந்து 21 கிட்ட வந்து இந்த கிளாத் வந்து இருந்துச்சு. சோ அதே நான் பெண்ட் பண்ணி தான் உங்களுக்கு வந்து காமிக்கிறேன். சோ 20+20 40 லெந்த் வரைக்குமே இருக்கு இந்த கிளாத். சோ அந்த ஃபோல்ட் பண்ண ஏரியா வந்து பாத்தீங்கன்னா நான் டபுளா வந்து கட் பண்ணிக்கிறேன். சோ ரெண்டு ஸ்லீவ் நமக்கு தேவைப்படும் இல்ல, அதனால வந்து பாத்தீங்கன்னா டபுளா கட் பண்ணிட்டு அதுல வந்து தனித்தனி ஸ்லீவா வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். சோ கட் பண்ணி நான் வந்து அதை வந்து எடுத்தாச்சு. இப்போ வந்து பாத்தீங்கன்னா அதையே வந்து அகைன் வந்து ஃபோல்ட் பண்ணியிருக்கேன். சோ ஒயிட் ஏரியா வந்து பாத்தீங்கன்னா இந்த எனக்கு ரைட் ஹேண்ட் சைடுல இருக்கு. அண்ட் ஃபோல்ட் ஏரியா வந்து மேலே இருக்கணும், ஓப்பன் ஏரியா வந்து கீழே இருக்கணும்னு நான் வீடியோவில் காட்டுற மாதிரி. இப்போ அந்த பாடி பார்ட் இருக்குல்ல அதை வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வீடியோவில் காட்டுற மாதிரி ஆஃபாக வந்து மடிச்சுக்கோங்க. ஸோ அதை மடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக அந்த ஷோல்டருக்கு மேலே இருக்குல்ல அந்த ஏரியா வந்து பார்த்தீங்கன்னா இது நான் வீடியோவில் காட்டுற மாதிரி அது மாதிரியே பிளேஸ் பண்ணணும். ஸோ பிளேஸ் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நான் 20 இன்ச்சஸ் வந்து எடுத்தாச்சு. ஸோ 20 கரெக்டாக இருக்கும். அந்த ஓப்பன் ஏரியா வந்து மேலே வச்சுக்கணும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆம் இருக்குல்ல அதுக்கு ஏற்ற மாதிரி அப்படியே அது அந்த டாட் வச்சுட்டு அதுக்கு மேலே அப்படியே ஒரு லைன் மாதிரி போட்டுக்கோங்க வீடியோவில் காட்டுற மாதிரியே. ரொம்ப ரொம்ப ஈஸி ஸ்லீவ் வந்து கட் பண்ணிக்கிறது. நெக்ஸ்ட் விரிஸ்ட் இன்ச்சஸ் எடுத்துருந்தோம்ல 8 வந்து பாதி 4 அப்படின்னு சொல்லிட்டு 4.5 நான் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். ஏன்னா நம்ம ஸ்டிச் பண்ணிக்க போகிறோம் அப்படின்றனால. ஸோ அந்த ஆம் ஏரியா இருக்குல்ல அந்த ஏரியாவிலேருந்து அப்படியே ஒரு கிராஸ் மாதிரியாக வந்து லைன் வந்து போட்டு இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. நான் இந்த டேப் வச்சு உங்களுக்கு காமிச்சிருக்கேன் அடையாளத்துக்காக. ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு லைன் மாதிரி போட்டுட்டு அதை வந்து அப்படியே வந்து அழகாக கட் பண்ணிக்கோங்க அவ்வளோதான். ஸோ நம்ம கட் பண்ணுற இந்த கிளாத் வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக வந்து 21 இன்ச்சஸ்க்கு வந்து நான் எடுத்திருக்கேன். ஏன்னா 20 இன்ச்சஸ் வந்து என்னோடய ஃபுல் ஹேண்டுக்கு நான் வச்சுருக்கேன். எக்ஸ்ட்ரா வந்து 1 இன்ச் நமக்கு தைக்க போகிறோம் அப்படின்றனால தைக்கும் போது உள்ளே போயிடும் அப்படின்றனால. ஸோ கட் பண்ணிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அந்த கிளாத் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். இந்த கிளாத் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பேலன்ஸ் நம்மளுக்கு இது இருக்குல்ல இதில் வந்து இன்னொரு ஸ்லீவ் வந்து நான் கட் பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து காமிக்கிறேன். இதையே வந்து அடையாளமாக வச்சுட்டு அதுக்கப்புறம் நான் வந்து மேலே வந்து கட் பண்ணிக்கிறேன் அவ்வளோதான். ஸோ பார்த்தீங்கன்னா வந்து கட் பண்ணியாச்சு. இப்போ உங்களுக்கு ஆஃப் ஸ்லீவ் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கூட உங்களோட இன்ச்சஸ்க்கு பேஸ் பண்ணி நீங்கள் வந்து கட் பண்ணிக்கலாம். என்னோட இன்னொரு வீடியோவில் கூட நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன், அதையும் நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கர்ட் வந்து நம்ம கட் பண்ணிக்க போகிறோம். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டாப் வந்து ஃபுல்லாக எவ்வளோ இன்ச் இருக்குது அப்படின்னு சொல்லி நான் பார்த்துக்கிறேன். 20 இன்ச்சஸ் வந்து இருந்துச்சு டாப்போட வந்த வேஸ்ட் ஏரியா கிட்ட. அதுக்கு வந்து நான் 3 மடங்காக வந்து ஸ்கர்ட் வந்து ஒரு பார்ட் வந்து எடுத்துக்க போகிறேன், அதாவது 60 இன்ச்சஸ். ஸோ 60 இன்ச்சஸ் அளவுக்கு நான் இந்த மாதிரி அளவு எடுத்துகிட்டு வந்து பார்த்திங்கன்னா அதை வந்து ஃபுல்லாக வந்து கட் பண்ணிக்க போகிறேன். ஸோ பார்த்திங்கன்னா வந்து நான் இந்த மாதிரி டபுளாக வந்து மடித்து வச்சுருக்கேன் சாரியே. 60 இன்ச்சஸ்க்கு வந்து மேலே போட்டு வச்சுட்டு இந்த மாதிரி வந்து ஃபஸ்ட்டு சாரியை வந்து பார்த்திங்கன்னா சைடில் ஃபுல்லாக கட் பண்ணிக்க போகிறேன். நீங்கள் வந்து 60 இன்ச்சஸ் இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு ஒழுங்காக கட் பண்ணுங்கள், அப்படி இல்லைனா வந்து லாஸ்ட்டாக சொதப்பிடும். நான் வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி சைடில் ஃபுல்லாக சாரியாக கட் பண்ணிகிட்ருக்கேன்.
ஸோ இந்த ஏரியா வந்து கட் பண்ணியாச்சு. அதே மாதிரி அந்த லாஸ்ட் ஏரியாவும் கட் பண்ணிக்கிறேன். மேலே 16 இன்ச்சஸ்க்கு ஒரு கிளாத் இருக்குது, கீழே 16 இன்ச்சஸ்க்கு வந்து ஒரு கிளாத் இருக்குது, ஃப்ரண்ட் அண்ட் பேக்குக்கு அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து கட் பண்ணிக்கிறோம். ஸோ டாப் அண்ட் ஸ்கர்ட் வந்து நம்ம கட் பண்ணியாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா லைனிங். ஸோ லைனிங்குமே சேம் தான், நம்ம டாப் எப்படி கட் பண்ணுமோ அதே மாதிரி தான். ஸோ ஃப்ரண்ட் பார்ட் வந்து நீங்கள் கட் பண்ணும்போது அதை வந்து இந்த மாதிரி ஃபோல்டு பண்ணி வச்சுட்டு அதுக்கேற்ற மாதிரி கட் பண்ணிக்கோங்க. பேக் பார்ட்டை நீங்கள் கட் பண்ணுறீங்கன்னா அதுக்கு தனியாக ஃபோல்டு பண்ணி வச்சுட்டு கட் பண்ணுங்கள். ஏன்னா நம்மளுக்கு நெக் வந்து கொஞ்சம் டிஃபர் ஆகும்ல அதனால். ஸோ உங்களுக்கு எவ்வளோ கிளாத் வேணும்னு நினைக்கிறீங்களோ இந்த அடையாளம் எடுத்து முடிச்சுட்டு அதுக்கேற்ற மாதிரி அதுக்கு மேலே வச்சு இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணிக்கோங்க, அவ்வளோதான். ஸோ இதுலேயுமே சேம் ஃபோல்ட் ஏரியா அண்ட் ஃபோல்ட் ஏரியா வந்து சேமாக வந்து வைக்கணும். நீங்கள் வந்து மாற்றி வச்சிடாதீங்க, அதுக்கப்புறம் வந்து நடுவில் வந்து கட் ஆகிடும். ஸோ ஒரு பீஸ் வந்து கட் பண்ணியாச்சு, ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு நீங்கள் தச்சு ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லும்போது லைனிங் வந்து தேவையே கிடையாது. நீங்கள் வந்து ஆல்ரெடி தச்சுட்டிங்க, எனக்கு நல்லா வேணும் அப்படின்னா மட்டும் லைனிங் ப்ரிஃபர் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா பேக் பார்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நான் அதுக்கு மேலே வச்சு அதே மாதிரி கட் பண்ணிக்க போகிறேன். ஸோ பார்த்திங்கன்னா வந்து கட் பண்ணியாச்சு. ஸோ பேக் பார்ட்டுமே நம்ம வந்து ஈஸியாக வந்து கட் பண்ணியாச்சு. இதை வச்சு பார்த்திங்கன்னா நம்ம வந்து தச்சுக்கலாம். ஸோ அந்த லைனிங்கில் வந்து நம்ம இந்த மாதிரி கட் பண்ணியிருந்தோம்ல, அது வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கும்ல, அதெல்லாமே நான் வந்து சைடில் கட் பண்ணிக்கிறேன். ஏன்னா இந்த பேலன்ஸ் பீஸை வந்து நம்ம ஸ்கர்ட்டுக்கு யூஸ் பண்ணிக்க போகிறோம் அப்படின்றதுனால கொஞ்சம் லைனாக நம்மளுக்கு தேவைப்படும் அப்படின்றதுக்காக நான் இந்த மாதிரி கட் பண்ணிடுறேன். ஸோ நான் ஃபுல் லைனிங்கே வந்து பார்த்திங்கன்னா 2.5 மீட்டருக்கு வந்து எடுத்திருந்தேன். ஸோ டாப்பை வந்து கட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பேலன்ஸ் இருக்க கிளாத் ஃபுல்லாகவே வந்து ஒரு ஃபோல்டாக வந்து நீங்கள் மடிச்சுட்டு அதை வந்து பார்த்திங்கன்னா சைடில் ஃபுல்லாகவே இந்த மாதிரி வந்து கட் பண்ணிக்கோங்க, வீடியோவில் காட்டுற மாதிரி. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு 2 பீஸாக வந்து கிடச்சிருக்கோம். வந்த பீஸை வந்து பார்த்திங்கன்னா அகைன் வந்து ஒன்ஸ் நான் ஃபோல்ட் பண்ணிக்கிறேன். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட் பார்ட்டுக்கு வந்து நம்ம தனியாக வந்து கட் பண்ணிக்க போகிறோம். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃபோல்ட் பண்ணால் நம்மளுக்கு இந்த மாதிரி ரெக்டாங்குலர் ஷேப்பில் வந்து கிடைக்கும். இதை வந்து இன்ச் பண்ணி பாருங்கள். நீங்கள் வந்து டாப் வந்து 40 இன்ச்சஸ்க்கு வந்து எடுத்திருப்பீங்க, பட் லைனிங் வந்து நம்மளுக்கு 35 தான் கிடைக்கும். ஸோ லைனிங் தானே அப்படின்றதுனால இன்ச் வந்து ஒரு 5 இன்ச் கம்மியாச்சுன்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நெக்ஸ்ட்டு நம்ம ஒரு டாப்பை வந்து இந்த மாதிரி ஃபோல்டு பண்ணிவிட்டு பார்த்திங்கன்னா சேம் இந்த மாதிரி ஃபோல்டு பண்ண ஏரியாவும் ஃபோல்டு பண்ண ஏரியாவும் மேலே கரெக்டாக வச்சுட்டு வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து நம்ம மார்க் பண்ணிக்க போகிறோம். வீடியோவில் காட்டுற மாதிரியும் மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து ஹிப் வந்து நம்ம மார்க் பண்ணிக்கிறோம். அதனால் இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த மார்க் பண்ண ஏரியாவிலேருந்து அந்த கீழே அந்த கட்டு எங்கே வருதோ அது வரைக்கும் ஒரு கிராஸ் மாதிரியாக ஒரு லைன் வந்து போட்டுக்கோங்க. வீடியோவில் காட்டுற மாதிரியே கரெக்டாக நீங்கள் வந்து அந்த எண்டு வரைக்குமே வந்து பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து அப்போ தான் வந்து கரெக்டாக வரும். ஸோ இப்போ நம்ம மார்க் பண்ண ஏரியாவை மேலே வந்து அப்படியே கட் பண்ணிக்க போகிறோம், அவ்வளோதான். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட் பீஸ் மட்டும்தான் நம்ம வந்து கட் பண்ணியிருக்கோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு பீஸ்க்கும் நம்ம வந்து கட் பண்ணிக்கணும். ஸோ கட் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு பீஸ் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும், வீடியோவில் காட்டுற மாதிரி. ஸோ இப்போ இன்னொரு பீஸையும் வந்து பார்த்திங்கன்னா சேம் இது எப்படி கட் பண்ணுமோ அதே மாதிரி வந்து கட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நம்மளுக்கு 2 ஸ்கர்ட் பார்ட்டாக வந்து நம்மளுக்கு கிடச்சிருச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்கர்ட் வந்து எப்படி அந்த ஃப்ரில் டைப்பில் வந்து பண்ணுறது அப்படின்றது தான் நான் உங்களுக்கு வந்து சொல்லிக்க போகிறேன். ஸோ இப்போ வந்து அந்த லைனிங்க்கு மேலேயே வந்து 16 இன்ச்சஸ் நம்ம வந்து எடுத்துருந்தோம்ல ஒரு பார்ட்டுக்கு. ஸோ அது மேலேயே வச்சுட்டு வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து அந்த ஃபுல் கிளாத்தை வந்து ஆஃபாக வந்து நான் மடித்து உங்களுக்கு வந்து காமிக்கிறேன். ஸோ அது ஃபோல்டு பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் சென்டர் பார்ட் வந்து நம்மளுக்கு கிடைக்கும்ல, அதை வந்து கைடுக்காக வந்து பார்த்திங்கன்னா சிசர் வச்சுட்டு நான் அந்த இடத்த வந்து கட் பண்ணிக்கிறேன். ஸோ கட் பண்ணோம் அப்படின்னு சொல்லும்போது நம்மளுக்கு ஒரு வி மாதிரியான ஒரு ஷேப் வந்து கிடைக்கும். ஸோ இதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா லைனிங்க்கும் வந்து ஆஃபாக ஃபோல்டு பண்ணிவிட்டு நான் அந்த மாதிரி வி ஷேப்பில் வந்து கட் பண்ணிக்க போகிறேன். ஸோ சென்டரும் சென்டரும் ஒன்று சேர்ந்துட்டதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இந்த மாதிரி ஃப்ரில் மாதிரியாக நம்ம வந்து ஈஸியாக வந்து வச்சுக்கலாம். ஏன் அப்படின்னு பார்த்திங்கன்னா நம்ம பிக்னஸ்ஸாக இருக்கும் அப்படின்றதுனால இந்த மெத்தட் வந்து ஃபாலோ பண்ணிக்கிறோம். நீங்கள் வந்து ஆல்ரெடி ஸ்டைலரிங் உங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லும்போது இதெல்லாம் தேவையே கிடையாது. பிக்னஸ்ஸாக இருக்கீங்க குழப்பம் அப்படின்றதுனால மட்டும்தான் வந்து இந்த மெத்தடில் வந்து ட்ரை பண்ணிக்கிறோம். ஸோ கட் பண்ண பார்ட்டும் ஒன்றா வந்து வச்சாச்சு. இந்த மாதிரி ஊசின் உள்ள வந்து நம்ம வந்து எடுத்துக்கிறோம், இது வந்து தேவைப்படும், அதை வந்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு அந்த சென்டர் ஏரியாவிலேருந்து இந்த மாதிரி இந்த லெஃப்ட் ஹேண்ட் சைடு ஏரியா வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரில் பண்ணி இந்த மாதிரி மடக்கி மடக்கி கொஞ்சம் கொஞ்சமாக மடக்கி மடக்கி விட்டுகிட்டே வரணும். உங்களுக்கு வந்து அந்த எண்டு வரைக்கும் வருது இல்லை, அது வரைக்கும் ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து மடக்கிட்டே வாங்க வீடியோவில் காட்டுற மாதிரியே. ஸோ உங்களுக்கு மிஸ் அரேஞ்ச் ஆச்சுன்னா கூட பரவாயில்ல, நீங்கள் வந்து அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து மடக்கி மடக்கி வச்சுக்கலாம். ஸோ உங்களோட வெயிஸ்ட் ஏரியா எவ்வளோ இன்ச்சஸ் நம்மளுக்கு கிடச்சிருக்கோ அதை வந்து 3 மடங்காக நம்ம வந்து இந்த மாதிரி பண்ணதுனால தான் நம்மளுக்கு ஃப்ரில் வந்து கிடைக்குது. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து பண்ணிக்கணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆஃப் வந்து நான் இந்த மாதிரி ஃப்ரில் பண்ணி வச்சாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த ஊசி நூலை வந்து நம்ம கையில் வந்து தைக்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட்டாக நம்ம அந்த நூலை வந்து நம்ம பிரிச்சுக்கலாம். ஸோ இப்போ வந்து நம்மளுக்கு மிஸ் அரேஞ்ச் ஆகக்கூடாது அப்படின்றதுனால மட்டும்தான் நம்ம வந்து இதை ஸ்டிச் பண்ணிக்கிறோம்.
ஃபஸ்ட்டு ஆஃபை நீங்கள் தச்சிட்டிங்க கையில் அப்படின்னு சொல்லும்போது இன்னொரு ஆஃபை வந்து நம்ம ஈஸியாக வந்து இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ வீடியோவில் காட்டுற மாதிரியே பண்ணிக்கோங்க, அப்போ கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆஃப் வந்து நான் இந்த மாதிரி தச்சிட்டு வந்து உங்களுக்கு வந்து காமிச்சிருக்கேன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பேலன்ஸ் ஆஃபை வந்து சேம் நம்ம எந்த மாதிரி வந்து ஃப்ரில் எடுத்துமோ அதையே ஃபாலோ பண்ணி இந்த ஏரியா ஃபுல்லாக நீங்கள் வந்து எடுத்துக்கணும். இதை வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு டைம் வந்து நம்ம ஸ்டிச் பண்ணிக்க போகிறோம். ஃபஸ்ட்டே நீங்கள் ஃபுல்லாக எடுத்து ஸ்டிச் பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு வந்து ஈஸியாக மிஸ் அரேஞ்ச் ஆகிடும், கொழுப்பிக்கும். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து கரெக்டாக வச்சுட்டு வெயிட்டுக்காக நான் இந்த சிசர் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அதையே ஃபாலோ பண்ணி நீங்கள் வந்து இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணிக்கலாம். ஸோ கையில் வந்து ஸ்டிச் பண்ணவோ பார்த்திங்கன்னா மேலே வந்து ஒரு 1 inch விட்டுட்டு தான் நான் வந்து ஸ்டிச் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து பார்த்தாலே தெரியும். இதே மாதிரி ஃபாலோ பண்ணி நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணிவிட்டு ஒரு லாஸ்ட்டில் ஒரு முடிச்சு மாதிரி போட்டு டைட் பண்ணிக்கோங்க. இது வந்து பார்க்கறதுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். சேம் இதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நான் இன்னொரு பீஸ் எடுத்திருந்தேன்ல, அதை வந்து நான் இந்த மாதிரி ஆல்ரெடி ரெடி பண்ணியாச்சு. இப்போ வந்து நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். ரெண்டு பார்ட்டாக நம்மளுக்கு வந்து கிடைக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஸ்டிச் பண்ணுறது மட்டும் நம்ம எப்படி அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஸோ நம்ம கையில் ஸ்டிச் பண்ணியிருந்தோம்ல, அதையே ஃபாலோ பண்ணி பார்த்திங்கன்னா அதுக்கு மேலே வந்து இந்த மாதிரி ஒரு லைன் வந்து டபுள் ஸ்டிச் வந்து நீங்கள் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து ஸ்கர்ட் வந்து நம்மளுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கும். லாஸ்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம கையில் ஸ்டிச் பண்ண அந்த நூலை வந்து ரிமூவ் பண்ணிக்கலாம். ஸோ மிஷின் ஸ்டிச் போட்டதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கையில் வந்து தச்சிருந்தேன்ல, அதை வந்து ரிமூவ் பண்ணிக்கிறேன். இது வந்து உங்களுக்கு தெரியணும் அப்படின்றதுனால தான் நான் வந்து பிளாக் கலர் நூலில் வந்து உங்களுக்கு இது மாதிரி தச்சு காமிச்சிருக்கேன். ஸோ அதெல்லாமே வந்து ரிமூவ் பண்ணியாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அகைன் வந்து செகண்ட் ஸ்டிச் வந்து நான் பண்ணிக்கிறேன், அவ்வளோதான். ஸோ இதே மெத்தட் தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த ரெண்டு ஸ்கர்ட் பார்ட்டுக்குமே நம்ம வந்து தச்சுக்கிறோம், அவ்வளோதான். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இப்போ பாடி பார்ட் வந்து எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸோ டாப்பில் வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி டிசைன் வந்து நம்மளுக்கு வெளியே ஃப்ரண்ட்டில் இருக்கும்ல, அந்த டிசைன் அதே மாதிரி மேலே வச்சுட்டு அதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி லைனிங்கை வந்து வச்சுக்க போகிறோம். ஸோ நான் சொல்கிற மெத்தடில் நீங்கள் தச்சுங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு வந்து ஒரு பெர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ அதை வந்து பார்த்திங்கன்னா மேலே இந்த மாதிரி அப்படியே வந்து ஒரு லைன் வந்து கொடுத்துக்கணும். நெக் பார்ட்டு மட்டும்தான் நம்ம வந்து இப்போ ஸ்டிச் பண்ணிக்கிறோம். ஸோ வீடியோவில் காட்டுற மாதிரியே பண்ணிக்கோங்க. உள்ளே இருக்க அந்த ஃப்ரண்ட் பார்ட்டை வந்து திருப்பிக்காதீங்க. ஸோ மேலேயே அப்படியே வச்சுட்டு அதுக்கு மேலேயே லைனிங்கை வச்சுட்டு இந்த மாதிரி நெக் மேலே வந்து ஒரு லைன் போட்டுக்கணும், அவ்வளோதான். ஸோ அதுக்கப்புறம் நான் வந்து திருப்பி காட்டுறேன் அப்படின்னு சொல்லும்போது அது வந்து ஒரு பெர்ஃபெக்டான லுக்காக வந்து நம்மளுக்கு கிடைக்க போகுது. ஸோ அந்த லைனிங் மேலே வந்து தச்சுருக்கோம்ல, அதை வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வந்து திருப்பிக்க போகிறோம். திருப்பிட்டோம் அப்படின்னு சொல்லும்போது நம்மளுக்கு அந்த ஃப்ரண்ட் பார்ட் வந்து கிடச்சிருது. ஸோ ஃப்ரண்ட்டில் வந்து நம்மளுக்கு இந்த டிசைன் இருக்குல்ல, அது வந்து அப்படியே கரெக்டாக வந்து கிடச்சிரும். இப்போ வந்து லைனிங் வந்து இன்சைடில் போயிடும். ஸோ இன்சைடில் போனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அகைன் அதுக்கு மேலே வந்து லைட்டாக அதே மாதிரி ஒரு லைன் வந்து ஸ்டிச் பண்ணிக்கணும், அவ்வளோதான். ஸோ இப்படி பண்ணும்போது தான் பார்த்திங்கன்னா சூப்பர் பர்ஃபெக்டான லுக் வந்து கிடைக்குது. இதுக்கு மேலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு லைன் மாதிரி நீங்கள் வந்து தச்சுக்கோங்க, அவ்வளோதான். கரெக்டாக வந்து அந்த பெண்டாக இருக்கா எல்லாமே பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணிக்கணும். ஸோ எப்போவுமே பார்த்திங்கன்னா நம்ம நெக் ஏரியாவில் மட்டும்தான் அந்த மாதிரி லைன் போட்டு போகிறோம், வேறு எங்கேயுமே நம்ம வந்து ஸ்ட்ரெச் பண்ணிக்க போகிறதில்ல. அதை பண்ணிட்டதுக்கப்புறம் தான் பேலன்ஸ் இருக்கிறது பண்ணிக்க போகிறோம். ஸோ இந்த லைன் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கிளாத் விட்டுறக்கூடாது, 0.2 inch அளவுக்கு தான் நீங்கள் வந்து விட்டுட்டு இந்த மாதிரி மேலேயே வந்து ஒரு லைன் வந்து போட்டுக்கணும். ஸோ இப்படி பண்ணும்போது நம்ம நெக் ஏரியா வந்து கொஞ்சம் ஸ்டிப்பாக நிற்கும். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணி முடிச்சாச்சு. எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு நீங்கள் பார்க்கலாம். சூப்பராக நம்மளுக்கு வந்து அந்த நெக் லைன் வந்து நம்மளுக்கு பெர்ஃபெக்டாக வந்து கிடச்சிருக்குல்ல, நீங்கள் வந்து பார்ப்பீங்க வீடியோலேயே. ஸோ இதே மாதிரி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வந்து ஈஸியான ஸ்டிச்சிங் இது. ட்ரை பண்ணிங்கன்னா உடனே வந்து நம்மளுக்கு இதே மாதிரி முடிஞ்சிடும். ஸோ ஷோல்டர் ஏரியாவும் அந்த லைனிங் பீஸும் ஃப்ரண்ட் அண்ட் லைனிங் பீஸ் நம்ம வச்சுருந்தோம்ல, அதை வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி ஃபுல்லாக இந்த மேலே கீழே சைடில் எல்லாத்துலேயும் வந்து ஸோ லைனிங்கும் அந்த பாடி பார்ட்டும் சேர்த்து அட்டாச் ஆகிக்கிற மாதிரி நம்ம வந்து இந்த மாதிரி லைன் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா சைட் ஃபுல்லாக நம்ம வந்து ஒரு ஸ்டிச் வந்து பண்ணிக்கிறோம். சிங்கிள் ஸ்டிச் பண்ணிங்க அப்படின்னு சொன்னாலே போதும். ஸோ ஸ்டிச் பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து காமிச்சிருக்கேன், நம்மளுக்கு இந்த மாதிரி தான் இருக்குது. இப்போ லைனிங் அண்ட் பாடி பார்ட் வந்து சேர்ந்து நம்மளுக்கு அட்டாச் ஆகியிருக்கு. ஸோ இதெல்லாம் தச்சு முடிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா லைனிங் வந்து சைடில் இருந்துச்சுன்னா அதை வந்து கட் பண்ணிவிடுங்க, ஏன்னா வந்து நம்மளுக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்கும் அதனால். ஸோ எல்லாத்தையுமே கட் பண்ணிடுறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம டாட் வந்து தைக்க போகிறோம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி ஒரு இந்த ஷோல்டர் ஏரியாவிலேருந்து கீழே வந்து பார்த்திங்கன்னா ஆஃபாக வந்து நம்ம மடிச்சுக்கோங்க. வீடியோவில் காட்டுற மாதிரியே ஷோல்டருக்கு கரெக்டாக சென்டர்லேருந்து கீழே மடிக்கணும். ஸோ இப்படி பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கீழே வந்து கரெக்டாக இந்த மாதிரி நீங்கள் டாட் வந்து வச்சுக்கோங்க வீடியோவில் காட்டுற மாதிரியே.
ஸோ மேலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 inches அளவுக்கு நான் வந்து டாட் வச்சுக்கிறேன். கீழேருந்து மேலே பார்த்த மாதிரி ஃபுல்லாக ஒரு 5 inches இருக்கும். கீழே 2 inches வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்டிச் பண்ணும்போது உள்ளே வந்து போயிடும். அதுக்கு கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு லைன் மாதிரி போட்டுட்டு மேலேருந்து இந்த மாதிரி சைடில் வந்து ஒரு லைன் போட்டுக்கோங்க. வீடியோவில் காட்டுற மாதிரியே பண்ணிக்கோங்க இதே மாதிரி. ஸோ இதையே ஃபாலோ பண்ணி இன்னொரு ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக அதுக்கு ஈக்குவலாக வந்து இந்த மாதிரி இந்த ஷோல்டர் ஏரியா ஆஃபாக அடித்து பண்ணியிருந்தோம்ல, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி டாட் வந்து பிடிச்சிக்கணும். ஸோ அதுக்கு வந்து நம்ம லைன் மாதிரி நான் வந்து போட்டுட்டு அதுக்கு மேலேயே வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி மடிச்சுட்டு நடுவில் அந்த சென்டரில் லைன் போட்டிருக்கேன்ல, அதை வந்து மடிச்சுட்டு இப்போ சைடில் ஒரு லைன் போட்டிருக்கேன்ல, அந்த லைனில் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக ஒரு லைன் வந்து ஸ்டிச்சஸ் கொடுத்துக்கணும். ஸோ இது எதுக்கு பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து கொஞ்சம் மேக்ஸி நம்ம போடுறோம் அப்படின்னு சொல்லும்போது கொஞ்சம் நல்லாயிருக்கும் லுக். இல்லை உங்களுக்கு இது இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்னு சொன்னால் இது வந்து நீங்கள் தைக்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. ஃப்ரண்ட்டில் மட்டும்தான் நம்ம இந்த மாதிரி தைக்க போகிறோம். ஸோ ஒரு சைடில் நான் வந்து தச்சு காமிச்சிருக்கேன். இப்போ இதே ஃபாலோ பண்ணி பார்த்தீங்கன்னா இன்னொரு சைட்லேயும் வந்து தச்சுக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு சைட்லேயுமே நான் வந்து ஸ்டிச் பண்ணியாச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பேக் பார்ட்டில் வந்து நான் இந்த மாதிரி டாட் வந்து பிடிக்கல. ஸோ பேக் பார்ட்டை வந்து நான் இந்த மாதிரி சைடில் மட்டும் அந்த லைனிங்கும் ஃப்ரண்ட்டும் வந்து அட்டாச் மட்டும் பண்ணி நான் உங்களுக்கு வந்து காமிச்சிருக்கேன். ஸோ ரெண்டு பாடி பார்ட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா ரெடி ஆயாச்சு. இப்போ ஸ்கர்ட்டோடு எப்படி அட்டாச் பண்ணுறது அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். ஸ்கர்ட்டோட ஃப்ரண்ட் பிளேஸையும் டாப்போட ஃப்ரண்ட் பிளேஸையும் சேம் இதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஃபேஸ் டு ஃபேஸ் பார்த்த மாதிரி வந்து அட்டாச் பண்ணிக்கணும். ஸோ இதில் வந்து அட்டாச் பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 inch அளவுக்கு தள்ளி வச்சுட்டு நான் இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணிக்கிறேன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேலன்ஸ் எல்லாமே நம்ம வந்து கட் பண்ணிப்போம். அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாக ஒரு லைன் வந்து பண்ணிக்க போகிறோம் அவ்வளோதான். இதுவே வந்து பார்த்தீங்கன்னா டபுள் ஸ்டிச் வந்து நம்ம பண்ணிக்கணும். ஸோ ஸ்டிச்சிங் ஸ்ட்ராங்காக இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் தான் ட்ரெஸ் வந்து நம்மளுக்கு வேர் பண்ணுறதுக்கு வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கும், இல்லைன்னா வந்து நூல் வந்து சீக்கிரமாக வந்து விட்டுரும். ஸோ இந்த மாதிரி வந்து ரெண்டு ஸ்டிச் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு வந்து இப்போ அதை ஓப்பன் பண்ணி காமிச்சிருக்கேன். இது வந்து ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் எந்த மாதிரி வந்து அழகாக அட்டாச் ஆகியிருக்குதுன்னு நீங்களே பார்க்கலாம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதையே ஃபாலோ பண்ணி என்னோடய ஃப்ரண்ட் பார்ட்டும் வந்து நம்ம இப்போ ஸ்டிச் பண்ணியாச்சு. ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா ஸ்டிச் பண்ணியாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரெண்டுத்தையும் வந்து ரைட் ப்ளேஸும் சேர்த்து வச்சுட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த ஷோல்டர் ஏரியா வந்து அட்டாச் பண்ணிக்க போகிறோம். கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா நான் வீடியோவில் காட்டுற மாதிரியே வச்சுக்கோங்க. ஸோ இந்த ஷோல்டர் ஏரியாவுமே பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து ஒரு 1/2 inch அளவுக்கு நீங்கள் விட்டுட்டு இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணிக்கோங்க. இதுவுமே டபுள் ஸ்டிச் வந்து நீங்கள் போட்டுக்கணும். ஆல்சோ இதையே ஃபாலோ பண்ணி பார்த்திங்கன்னா இன்னொரு ஷோல்டரும் நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிக்கணும். ஸோ ரெண்டுமே நான் வந்து உங்களுக்கு ஸ்டிச் பண்ணி காமிச்சிருக்கேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஹேண்டை எப்படி அட்டாச் பண்ணுறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆம் ஏரியாவை இந்த மாதிரி கரெக்டாக வந்து நீங்கள் வச்சுக்கோங்க மிஷினுக்கு மேலே. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்லீவ் பார்ட்டை வந்து இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நான் உங்களுக்கு அந்த ட்ரெஸ்ஸை வந்து எடுத்து காமிக்கிறேன் எந்த மாதிரி வச்சுருக்கேன் அப்படின்றதுக்காக. ஸோ உங்களுக்கு குழப்பிக்கக்கூடாது அப்படின்றதுனால இப்போ வந்து அந்த ஆம் ஏரியா வந்து இப்படி ஓப்பனாக நம்ம வந்து வச்சுருக்கோம்ல. இப்போ அந்த ஸ்லீவை வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு மேலே வந்து சேம் ரைட் ப்ளேஸும் ஃபேஸ் டு ஃபேஸ் பார்த்தா மாதிரி இந்த மாதிரி வச்சிடணும். அதுக்கு மேலே வந்து நம்ம ஸ்டிச் பண்ணிக்கணும். இப்போ ஸ்லீவும் வந்து ரைட் ப்ளேஸ் வந்து உள்ளே இருக்குது. ஸோ டாப் வந்து ரைட் ப்ளேஸ் வந்து மேலே ஃபேஸ் பண்ண மாதிரி இருக்குது. நீங்கள் வீடியோவில் பார்ப்பீங்க. ஸோ குழப்பிக்கக்கூடாது நான் வந்து அகைன் சொல்லிக்கிறேன். இந்த ஸ்லீவ் ஏரியாவோட ஸ்டார்டிங்கும் அந்த ஆம் ஏரியாவோட ஸ்டார்டிங்கும் கரெக்டாக வந்து இந்த மாதிரி அட்டாச் பண்ணிவிட்டு அதுக்கு மேலேயே வந்து அப்படியே ஒரு கர்வ் மாதிரி நம்மளுக்கு வந்து அந்த லைனிங் வரும். ஸோ அப்படியே நீங்கள் வந்து அதை லைன் போட்டே வாங்க. ஒரு ஸ்டிச்சஸில் ஃபஸ்ட்டு ஒரு ஸ்டிச்சஸ் போட்டு எப்படி இருக்குன்னு நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் இன்னொரு ஸ்டிச்சஸ் வந்து போட்டுக்கோங்க. இப்போ வந்து அந்த ஸ்லீவ் மட்டும் மேலே மட்டும் அட்டாச் பண்ணி நான் உங்களுக்கு வந்து காமிச்சிருக்கேன். ஸோ இப்போ வந்து ஃபுல்லாக எடுத்து காமிக்கிறேன். இப்போ தான் உங்களுக்கு புரியும். ஸோ ரெண்டு சைட்லையுமே வந்து பார்த்திங்கன்னா ஸ்லீவ் அட்டாச் பண்ணியாச்சு. ஸ்லீவ் மேலே மட்டுமே அட்டாச் பண்ணி நான் காமிச்சிருக்கேன். சைடில் ஃபுல்லாக நம்ம இன்னும் பிடிக்கல. இப்போ வந்து பார்க்கறதுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா ட்ரெஸ்ஸை ஃபுல்லாகவே அப்படியே நம்ம திருப்பிக்க போகிறோம். திருப்பிட்டு வந்து பார்த்திங்கன்னா இப்போ மேலே இந்த சைடில் இந்த ஸ்லீவ் நான் காமிச்சிருக்கேன்ல, ஒரு ஓப்பன் இருக்கும்ல, அந்த ஓப்பன் வந்து ஹிப் வரைக்குமே வந்து ஃபுல்லாக நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிக்கணும். ஸோ இப்போ நம்ம அந்த ஒர்க் தான் பண்ணிக்க போகிறோம். ஸோ ட்ரெஸ் எல்லாமே திருப்பி போட்டாச்சு. இந்த விரிஸ்ட் ஏரியா ஸ்டார்டிங்லேருந்து பார்த்திங்கன்னா அந்த இப் ஏரியா எண்டில் வரையும் சைட் ஃபுல்லாக நம்ம வந்து அட்டாச் பண்ணிக்கணும். அது மட்டும்தான் நம்மளுக்கு இப்போது வேலை. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஹிப் வரைக்குமே ஸ்டிச் பண்ணியாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த லைனிங் கிளாத் மட்டும் இருக்குல்ல, உள்ளே இருக்க கிளாத் எல்லாமே வந்து உள்ளே நல்லாவே தள்ளிட்டு
லைனிங்க மட்டும் வந்து தனியா ஒரு லைன் வந்து பண்ணிக்க போறோம் இது வந்து சிங்கிள் ஸ்டிட்ச் பண்ணீங்க அப்படினு சொன்னா போதும் இப்போ வந்து அந்த ஸ்கர்ட் பார்ட்ல அந்த லைனிங் மட்டும் வந்து நம்ம ஸ்டிட்ச் பண்ணிட்டு இருக்கோம் ஏன் அப்படினு பாத்தீங்கன்னா வெளியே நமக்கு அப்பதான் வந்து கொஞ்சம் நல்லா ஃப்ளோரியா தெரியும் அந்த வெளியே இருக்க கிளாத் வந்து தனியா தெரியும் உள்ள லைனிங் வந்து இப்போதான் தனியா தெரியும் सो இந்த லைனிங் கிளாத் வந்து பாத்தீங்கன்னா தச்சி முடிச்சிட்டு அப்படியே தள்ளிட்டு இப்போ பேலன்ஸ் அந்த உள்ள நமக்கு அந்த கிளாத் நம்ம முன்னாடி வந்து தள்ள இருந்தோம்ல அத வந்து பாத்தீங்கன்னா இப்போ வெளிய எடுத்துட்டு அத வந்து தனியா வந்து ஒரு லைன் வந்து பண்ணிக்க போறோம் இத வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து டபுள் ஸ்டிட்ச் வந்து பண்ணிக்கோங்க सो इप्पो टोटलावे पाथिंगना ओरु साइडुल दान वंदु नम्म स्टिच्चे पण्णिरुक्कोम इप्पो वंदु इंद ड्रेस्स तिरुप्पी कामिक्किरेन एप्पडि इरुक्कु नींग वंदु पार्क्कलाम सो इंद साइड वंदु पाथिंगना फुल्लावे वंदु स्टिचेस मुडिंजिरुक्कोम ना वंदु एडुत्तु कामिक्किरेन अंद साइडुल वंदु पाथिंगना नम्म वंदु स्टिच्चे पण्णिक्कल सो ओरु साइडुल वंदु स्टिच् पण्णदुक्कु अप्पुरम नम्मलुक्कु इंद मादिरि दान इरुक्कु इप्पो वंदु पाथिंगना ரெண்டு சைடுலயுமே வந்து நான் ஸ்டிட்ச் பண்ணி எப்படி இருக்கு அப்படினு சொல்லி காமிக்கிறேன் சோ இப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கு நீங்க டோட்டலா ஸ்டிட்ச் பண்ணதுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா சைடுல நீங்க போட்டு பார்த்துட்டு உங்களுக்கு அதுக்கேத்த மாதிரி ஆல்டர் வந்து பண்ணிக்கோங்க இப்போ வந்து பாத்தீங்கன்னா Dress திருப்பி போட்டுட்டு நம்ம வந்து அந்த ஸ்கர்ட் ஏரியால அந்த ஃப்ரில்லாம் பண்ணியிருப்போம்ல உள்ள வந்து இன்சைடுல இருக்கும்ல அத வந்து பாத்தீங்கன்னா நான் கட் பண்ணிக்கிறேன் ஏனா பஃப்னு தூக்கிட்டு நிக்கும் சோ Dress ஏ வந்து பாத்தீங்கன்னா ஸ்டிச்சிங் அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு सो फर्स्ट नहीं वस्ट सारे वो नम्बर स्टिच पड़ी पांग अब प्राक्टिस आगे आलसो वह पाती वीडियो एदटा कमेंट के ना कंपा रेस्पांस पड़े ईसि वे वो स्टिच पड़ो अब नैक्रीनो अब कमेंट ना कंपा अपलोड पड़ी करें नेक्स्ट टाइम सो वीडियो उड़ीचर लाइक कमेंट अंड सब्सक्राइब टू माय चैनल थैंक यू सो मच बाय।